வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல வந்த ப்ரீவியஸ் வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா மினி கேப்டன் அமெரிக்கா ஷீல்டு எப்படி செய்யறதுங்க தான். மினி கேப்டன் அமெரிக்கா ஷீல்டு அப்படிங்கிற எப்படி செய்யறதுங்க வீடியோ நீங்கள் ஒன்றும் பார்க்கலன்னா இந்த வீடியோவோட டெஸ்கிரிப்ஷனில் நான் தந்துருக்கிறேன், அதை நீங்கள் டச் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா மினி சால்ட்ரிங் அயர்னை நாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ட்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க நம்ம இப்போ மினி சால்ட்ரிங் அயர்ன் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.